ஹாய் ஹலோ வணக்கம் அண்ட் வெல்கம் டு ப்ரீஸ் குக் புக். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வியட்நாமீஸ் ஸ்ப்ரிங் ரோல். அதுக்கப்புறம் அது டிப் பண்ணுறதுக்கு நூக் சம் சாஸ். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பாருங்கள். இந்த ப்ரான்ஸ் வந்து நான் க்ளீன் பண்ணி டீவைன் பண்ணி குக் பண்ணிவிட்டு லைட்டாக சால்ட் ஆட் பண்ணுங்கள், நிறைய வேண்டாம். அப்புறம் பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் நான். ப்ரான்ஸ் இது வந்து ஃபில்லிங்க்கு ப்ரான்ஸ். அதுக்கப்புறம் சிக்கனும் அதே மாதிரி குக் பண்ணி வச்சுருக்கேன் நான், லைட்டாக சால்ட் ஆட் பண்ணிவிட்டு. அப்புறம் தண்ணி தேவை, அப்புறம் லெமன் ஜூஸ், சுகர், ஃபிஷ் சாஸ், சில்லிஸ், இந்த மாதிரி நல்லா பழுத்த மிளகா. இது இந்த சைஸில் ஒரு மிளகாவை விதையை நீக்கிட்டு கட் பண்ணி ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கேன் நான். அப்புறம் கார்லிக், அதுவும் இந்த மாதிரி ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் லெட்டஸ், கேரட்ஸ் இந்த மாதிரி நீளமாக ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். குக்கும்பர், அப்புறம் கொத்தமல்லி. இந்த நூக் சாம் வியட்நாமீஸ் சாஸ் வந்து ஸ்ப்ரிங் ரோல்ஸ்க்கு ஆத்தென்டிக்கான ஒரு சாஸ். இது வியட்நாமீஸ் வந்து யூஸ் பண்ணுற ஒரு ஆத்தென்டிக் சாஸ் எப்படி பண்ணுறதுன்றதை ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். ஸோ இதுக்கு தண்ணி வந்து 1/4 கப் தண்ணி. அப்புறம் 2 டேபிள்ஸ்பூன் ஃபிஷ் சாஸ். அப்புறம் 2 டேபிள்ஸ்பூன் சுகர். இப்போ முதல்ல இதை போட்டுட்டு நம்ம ஃப்ளேம் ஆன் பண்ணிடலாம். இந்த நூக் சம் சாஸ் வந்து ஜென்ரலாகவே நிறைய டிப்ஸ்க்கு இது யூஸ் பண்ணலாம். எல்லாம் இந்த வியட்நாமீஸ், இந்த சைனீஸ், இந்த மாதிரி முக்கால்வாசி டிப்ஸ்க்கு இந்த சாஸ் வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ இது பாயில் ஆகிற வரைக்கும் டைம் டு டைம் கொஞ்சம் ஸ்டிர் பண்ணிக்கோங்க. சுகர் டிசால்வ் ஆகிடுச்சு. இது ஒரு பாயில் வந்ததும் ஆஃப் பண்ணிடலாம். கால் கப் தண்ணியில் 2 டேபிள்ஸ்பூன் சுகர், 2 டேபிள்ஸ்பூன் ஃபிஷ் சாஸ். இதுக்கு இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் ரொம்பவே இம்பார்ட்டண்ட். இது பாருங்கள், பாயில் ஆக ஸ்டார்ட் ஆகுது. அவ்வளோதான். இப்போ இதை ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போது ஃப்ளேம் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா இதில் 2 டேபிள்ஸ்பூன் லெமன் ஜூஸ் பல்போடு ஆட் பண்ணிக்கோங்க. 2 டேபிள்ஸ்பூன் லெமன் ஜூஸ், ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கிற கார்லிக், இது ஒரு 1 டேபிள்ஸ்பூன் கார்லிக். ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கிற சில்லிஸ், இது ஒரு 1 டேபிள்ஸ்பூன். சில்லிஸ் வந்து உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா அதை விதையை நீக்கிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை காரம் ஓகேனா நீங்கள் விதையோடு யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், சாஸ் ரெடி ஆகிடுச்சு. இது வந்து ஃப்ரிட்ஜில் 4 வீக்ஸ் வரைக்கும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இது நான் தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போது ஃபில்லிங் எப்படி பண்ணுறது அப்படின்றத நான் காமிக்கிறேன். பாருங்கள், இதுதான் வந்து வியட்நாமீஸ் ரைஸ் பேப்பர். ஸோ இப்போ இதை வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இங்கே லூக் வார்ம் வாட்டர் வச்சுருக்கேன். தண்ணி வந்து கொதிக்கக்கூடாது, லூக் வார்மாக தான் இருக்கணும். ஏன்னா இது ரொம்ப சோக் ஆகிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த ரோல் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்காது. ஸோ இப்போ நான் வந்து இதில் டிப் பண்ணி எடுக்க போகிறேன். நீங்கள் பாருங்கள் நான் எப்படி பண்ணுறேன் அப்படின்ட்டு. ஸோ இது இப்படி ஒரு தடவை டிப் பண்ணலாம். அப்புறம் இப்படி ஒரு தடவை டிப் பண்ணிவிட்டு உடனே எடுத்துடுங்க. ஸ்டிஃபாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு ரோல் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே அது சாஃப்ட் ஆகிடும். ஸோ இப்போ இதில் வந்து நான் இந்த லெட்டஸ் லீவ்ஸ் வச்சுக்கிறேன். கேரட்ஸ், குக்கும்பர், அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி. ஸோ இது இப்படி ரஃப்பாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ ப்ரான்ஸ் வந்து வைக்கிறதா இருந்தால் ஃபர்ஸ்ட் இது ஒரு ரோல் பண்ணிவிடுங்க, ஒரு டைம் ரேப் பண்ணிவிடுங்க. இது இப்படி ஒரு தடவை புஷ் பண்ணிவிட்டு ரேப் பண்ணிவிடுங்க.
இப்போது இது பார்த்தீங்கன்னா இந்த ஷீட் வந்து இது 22 சென்டிமீட்டர் ஷீட்டு. இது உங்களுக்கு 16 சென்டிமீட்டர்லாம் கூட கிடைக்குது. பட் நீங்கள் இது வந்து கொஞ்சம் பெருசாக இருந்தால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் ரேப்க்கு. ஸோ இது நல்லா இப்படி பேக்கில் புஷ் பண்ணிக்கோங்க. புஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இங்கே தான் ப்ரான்ஸ் வைக்கணும். ப்ரான்ஸ் வைக்கிறதா இருந்தால் இங்கே தான் வைக்கணும். இப்போது இதில் இந்த ப்ரான் சைடு இருக்கு இல்லையா, இந்த பிங்க் சைடு வந்து இப்படி கீழே வைங்க. அப்போ நீங்கள் ரோல் பண்ணுறப்போ வெளியில் தெரியும். நம்ம இதில் சாஸ் ஆட் பண்ண போகிறது இல்லை. சாஸ் வந்து டிப் பண்ணி தான் சாப்பிட போகிறோம். பாருங்கள், இப்போ நான் ப்ரான்ஸ் வந்து இதில் வச்சுட்டேன். இப்போ இதை ரோல் பண்ணிவிட்டு இந்த சைடில் இருக்க ஷீட்டு அது ஒரு தடவை ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. அதுவே ஸ்டிக் ஆகிடும் உங்களுக்கு. பாருங்கள், இப்படி ரோல் பண்ணிவிட்டு இது ஒரு தடவை கூட புல் பேக் பண்ணி அதுக்கப்புறம் அப்படியே ரோல் பண்ணுங்கள். அவ்வளோதான். இதை நீங்கள் வந்து இந்த பேப்பரில் தண்ணியில் டிப் பண்ணி இந்த பிளேட்டில் வைக்கிறதுக்கு முன்னாடி, பிளேட் இல்லை சாப்பிங் போர்டில் வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த பிளேட்டை வந்து லைட்டாக வெட் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு கொஞ்சம் கூட ஸ்டிக் ஆகாமல் வரும். ஸோ இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. நான் இப்படி கட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இது இப்படி தான் சர்வ் பண்ணும். இது இப்படியே டைரெக்டாக சர்வ் பண்ணலாம். இதில் இன்னொரு வெர்ஷன் வந்து ஃப்ரை பண்ணுறது, நான் அதையும் காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ நான் தண்ணியில் இந்த பிளேட்டை நனைச்சிட்டு அப்புறம் தண்ணியில் ஒரு தடவை டிப் பண்ணிக்கிறேன். தண்ணியிலே சாஃப்ட் ஆகிற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் உங்களுக்கு அந்த க்ரன்ச் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ரேப் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே உங்களுக்கு அது சாஃப்ட் ஆகிடும். ஸோ இப்போ இதில் லெட்டஸ் லீவ்ஸ், குக்கும்பர், இதில் நீங்கள் என்ன வேணாலும் வைக்கலாம். என்ன வெஜிடபிள் வேணாலும் வைக்கலாம். லைக் லீக்கு, செலரி, அந்த மாதிரி எது வேணும்னாலும் வைக்கலாம். அதுக்கப்புறம் கொத்தமல்லி. இப்போ சிக்கன் வைக்கிறதா இருந்தால் நீங்கள் டைரெக்டாக இங்கேயே லே பண்ணிடலாம். இதை ரேப் பண்ணுறப்போ கொஞ்சம் ஒரு தடவை புல் பேக் பண்ணி பண்ணுங்கள். இப்படி புல் பேக் பண்ணிக்கோங்க. புல் பேக் பண்ணிவிட்டு இந்த சைட்ஸும் ரேப் பண்ணிடுங்க. அதே மாதிரி இந்த சைட். மறுபடியும் ஒரு தடவை புல் பேக் பண்ணிவிட்டு இப்போ இந்த பேன் வந்து ஹாட்டாக இருக்குது. இது எல்லா சைடும் ஈவனாக ரோஸ்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இதை ஃப்ரை பண்ண வேண்டாம், ஹெல்த்தியாக சாப்பிடணும் அப்படின்னா நீங்கள் டைரெக்டாகவே அப்படியே சர்வ் பண்ணிடலாம். இதே 16 சென்டிமீட்டர் இல்லை 18 சென்டிமீட்டர் வச்சு அந்த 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 சைஸில் இருக்கிற ரைஸ் பேப்பர் வச்சு பண்ணுறதா இருந்தால் வெஜ்ஜீஸை கம்மியாக ஸ்டஃப் பண்ணிக்கோங்க. பாருங்க, எல்லா சைடும் ஈவனாக ப்ரௌன் ஆகிற மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. Vietnamese spring roll and Nuoc Cham sauce ready.